இந்த மாதம் பிரணவ் ஆயுர்வேதிக்ஸில் வருமுன் காப்போம். இந்த பனிக்காலத்தை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இம்யூன் பூஸ்டர் டானிக்ஸ், சிரப்ஸ் மற்றும் லேகியம் நம்ம பிரணவ் ஆயுர்வேதிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதில் சீந்தல் கொடி, அதிமதுரம், நெல்லிக்காய், வேப்ப இலை, துளசி, சிறியானங்கை, மஞ்சட்டி, மஞ்சள் போன்ற இம்யூன் பூஸ்டர் ட்ரக்ஸால் செய்யப்பட்டது. இதை பயன்படுத்தலாம். இது போக தினமும் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி சூடான பாலில் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் பனக்கல்கண்டு சேர்த்து குடிக்கலாம். படுக்கிறதுக்கு முன்னாடி ஹாட் வாட்டரில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு கார்கிள் பண்ணணும். இது போக பப்ளிக் பிளேசஸ் போகும்போது கண்டிப்பான முறையில் மாஸ்க் யூஸ் பண்ணணும். ப்ராப்பர் ஹேண்ட் வாஷிங் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணணும். நம்ம வீட்டில் யாருக்காவது நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா அவங்கள ஐசோலேட் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் இந்த பனிக்காலத்தை நம்ம ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடலாம். நன்றி.